விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தேன் நண்பர்களே. Deere 5045D டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2013 தாங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பி கொண்ட வண்டிங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் வண்டிங்க. வண்டியோட புக் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டாக இல்லை. பிரேக்லெஸ், பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் தெளிவாக இருக்குன்னு ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காருங்க. ஸ்டஃப்னிங் பார்த்தீங்கன்னா பம்பர் மட்டும் அங்கே அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு 35%, பேக் சைடு 45% அவைலபிளாக இருக்குங்க. 4 டயருமே ஒரிஜினல் டயருங்க. அங்கே இந்த வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் செய்யார்லாங்க இருக்குது. இதேபோல் வண்டி விற்கும் நினைக்கும் நண்பர்கள் சேனல் எபோட் பேஜ் என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ மேக் பண்ணி விரைவாக அவங்க டாக்டரையும் சேல்ஸ் பண்ண உதவும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,30,000ங்க. ப்ரைஸ் நேசிபிள் தாங்க. இந்த வண்டி வாங்கணும்னு நினைக்கும் நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஓனர் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.